ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபின்ச்சஸ் சிக்ஸ் வந்து என்கிட்ட ஹேட்ச் ஆனது தான். என்கிட்ட வந்து ஒரே ஒரு ஃபின்ச்சஸ் பேர் தான் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு கிளச்சில் மூணு சிக்ஸ் வந்து நெஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துச்சு. அந்த 3 தான் இது. இந்த 3 என்ன மியூட்டேஷன், இதுக்கு என்ன பேர் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு இது பின்னாடி பேக்கப் இது பைடு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பேர்டு நான் பெட் ஷாப்லாம் பார்த்ததில்ல. இதுக்கு நம்ம என்ன பேர் பண்ணலாம், இதோட மியூட்டேஷன் நேம் என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.